ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சம்பர் ரவை வச்சு சூப்பரான டேஸ்டான புட்டு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியானது, சீக்கிரமே டைஜஷன் ஆகக்கூடியது. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கப் அளவு சம்பர் ரவை எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ரவை மாதிரி இருக்காது, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு கோல்டன் கலரில் இருக்கும். இதை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா வறுக்கும் போது வாசம் வரும். ஒரு மாதிரி நல்ல கலர் லைட்டாக கோல்டன் கலர் ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. 1 கப் ரவைக்கு 1.5 கப் அளவு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கொதிக்கிற தண்ணியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரவையில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ரவையை மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடர் மாதிரி அரைக்க தேவையில்லை. ஓரளவுக்கு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி நம்ம உப்புமாக்கெல்லாம் செய்வோம்ல, அந்த ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம கொதிக்க வச்சுருக்கிற சுடு தண்ணி ஃபுல்லாக இது கூட ஆட் பண்ணிடலாம். 1 கப் ரவைக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த சுடு தண்ணி ஊற்றி கலரும் போது ரவை நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றக்கூடாது. சுடு தண்ணி வச்சு ஊற்றும் போது ரவை இதுலேயே கால்வாசி அளவு வெந்து வந்திருக்கும். அப்போ தான் புட்டு நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா புட்டு அந்த அளவுக்கு சாஃப்டாக வராது, டேஸ்ட்டாகவும் வராது. அதனால் சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா ரவை இந்த மாதிரி நல்லா மணலாக உதிரியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. 20 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி துளி கூட இருக்காது, நல்லா கெட்டியாக இருக்கும். இதை கை வச்சு இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போதே ரவை நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதுக்கு கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சே ஆகணும். இதை ஸ்டீமர்லேயும் வேக வச்சுக்கலாம், இல்லை இட்லி பாத்திரத்துலேயும் வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 2 விதமாக சொல்லியிருக்கிறேன். என்கிட்ட ஸ்டீமர் இருக்கிறதுனால அதுலேயே ஒரு கிளாத் போட்டிருக்கிறேன். நீங்கள் நார்மலாக இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும்போது இந்த மாதிரி துணி போட்டுட்டு வேக வச்சிங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இட்லி தட்டை வச்சுட்டு அதில் ரவை எல்லாத்தையும் இந்த மாதிரி உதிரியாக உதுத்து விட்டுட்டு ஒரு லேயர் போட்டுருங்க. ரொம்ப தடிமனாக போட வேண்டாம், ஒரே ஒரு லேயர் மட்டும் போடுங்க. பத்தலைன்னா இன்னொரு பாத்திரத்தை மேலே வச்சு அதுலேயும் இந்த மாதிரி நல்லா உதிரியாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அதனால் கடாயில் தண்ணி நிறையவே ஊற்றிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் நார்மலாக இட்லிக்கு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ஆனால் இது குறைஞ்சது மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா தான் ரவை நல்லா வெந்து வந்திருக்கும். இது கோதுமை ரவைனால கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் நம்ம மிக்சியில் பிளெண்ட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறோம். நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணாமல் டைரெக்டாக அப்படியே ஊற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா புட்டு ரொம்பவே கொரப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸி ஜாரில் பிளெண்ட் பண்ணிவிட்டு போட்டோன்னா அது கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா உதிரியாகவும் வருங்க. இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. புட்டு நல்லா வாசம் வந்துருச்சு, கமகமன்னு மணக்குது. இது வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எடுத்து கையில் இந்த மாதிரி நசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா திரியாக வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திரியாக வந்திருக்குல்ல, இந்த மாதிரி இருந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், துணியிலேருந்து எடுக்கும்போது எவ்வளவு அழகாக உதிர்ந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருந்ததுன்னா புட்டு கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். துணியில் துளி கூட ஒட்டக்கூடாது. இதே மாதிரி நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சோம்ல, அதையும் எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூட ஸ்வீட்டுக்கு நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட துருவின தேங்காய் 1 கப் வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்வீட் சேர்த்துக்கோங்க. ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புட்டில் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வெறுமனே நெய்யை கூட சேர்த்துட்டு இது கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். முந்திரி பருப்பு இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கனாலும் அவ்வளவு அருமையாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க.
அந்த நெய்யோட வாசத்தில் முந்திரி பருப்போட சேர்த்து பரட்டி எடுக்கும்போது அவ்வளவு அருமையாக இருக்குங்க. அந்த கோதுமை புட்டு டேஸ்ட்டுனாலே மறக்கவே மாட்டிங்க. நம்ம நார்மலாக அரிசி புட்டு செய்வோம்ல, அதை விட இந்த புட்டு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரிப்பரேஷன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செய்திடலாம். இதை ஊற வைக்கிறதுக்கும் வேக வைக்கிறதுக்கும் உண்டான டைம் தான் ஆகும். இது சாப்பிட்டோன்னா பசியை நல்லா அமர்த்தக்கூடியது. குழந்தைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் அடிக்கடி செய்து கொடுங்க ஸ்நாக்ஸாக. ரொம்பவே ஆரோக்கியமானது. இந்த டேஸ்டான கோதுமை ரவா புட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன மெத்தடில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.